எல்லாம் என்பமயம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். இது ஒரு சினிமா பாடல் வரி. எல்லா வளமும் புதைந்து கிடக்கக்கூடிய இந்த பாரத தேசத்திற்கு வளத்திற்கு குறைவில்லை. ஆனால் அங்கே வாழ்வதற்கு அச்சம் இருக்கிறது. இருப்பவன் ஏய்க்கின்றான், இல்லாதவன் வதைபடுகின்றான். இந்நிலை மாற என்ன செய்ய வேண்டும்? எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்தித்தால் மட்டும் போதுமா? முயற்சி, உத்வேகம், ஆக்கம் அத்தனையும் வேண்டும். எல்லாம் இன்பமயம்.